ஆஸ்கார் விருதுக்கு 6 தமிழ் படங்கள் உட்பட 29 இந்திய படங்கள் பரிந்துரையாகியிருக்கு. 97வது ஆஸ்கார் விருதுக்கு இந்தியா சார்பில் ஹிந்தியில வெளியான லபாட்டா லேடிஸ் படம் அனுப்பப்பட்டிருக்கு. 8 கனியா இருந்துட்டு வரக்கூடிய ஆஸ்கார் விருதை ஸ்லம் டாக் மில்லியனர் படத்தின் மூலமா இசையமைப்பாளர் AR ரஹ்மான் விருது வென்று ரசிகர்களினுடைய அன்பை பெற்றிருந்தார். இதை தொடர்ந்து சமீபத்தில் ராஜமௌலி இயக்கத்தில் வெளியான RRR படத்தினுடைய நாட்டு பாடலுக்கும் ஆஸ்கார் விருது கிடைச்சது. 97வது ஆஸ்கார் விருது போட்டிக்கு இந்திய திரைப்பட கூட்டமைப்பு சார்பா ஹிந்தியில வெளியான லபாட்டா லேடிஸ் படத்தை அனுப்பியிருக்காங்க. அத்தோட மகாராஜா, ஜிகர்தண்டா XX, கொட்டுக்காளி, வாழை, தங்கலான், ஜமா ஆகிய 6 தமிழ் படங்களும் பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு. சமீபத்தில் வெளியாகி ரசிகர்களினுடைய வரவேற்பு பெற்ற கல்கி 2898 AD, ஆடு ஜீவிதம், ஆட்டம், சாம் பகதூர், ஆர்டிகல் 370, அனிமல், உள்ளொழுக்கு, வீர் சாவர்கார் உட்பட நிறைய படங்கள் பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு. ஆனாலும் லபாட்டா லேடிஸ் மட்டும்தான் அனுப்புறதுக்கு தீர்மானமா எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது.